Hi viewers, welcome to Tamil 360 TV. குரட்டைக்கு குட் பை சொல்லலாம் ஈஸியா. அது எப்படின்னா இந்த வீடியோல டீடைலா பார்க்க போறோம். குரட்டை விட்டு தூங்குறவங்க பொதுவா நிம்மதியா தூங்குறாங்கன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது ஆரோக்கியமான தூக்கமே கிடையாது. கொர்ரு கொர்ருன்னு காதை பொளக்குற அளவுக்கு குரட்டை சத்தத்துல தூக்கத்தை தொலைச்ச அனுபவம் மோஸ்ட்லி நம்ம எல்லாத்துக்குமே இருக்கும். இந்த கொரட்டை சத்தம் எப்படி ஏன் வருதுன்னு பார்த்தோம்னா, நாம சுவாசிக்கிறப்போ காற்று மூக்கு, வாய், தொண்டை, மூச்சுக்குழல் வழியா நுரையீரலுக்கு போகுது. இந்த பாதையில எங்கேயாவது அடைப்பு இருந்துச்சுன்னா தூங்குறப்போ குரட்டை வருது. நாம யோசிக்கலாம், ஏன் தூங்குறப்போ மட்டும் குரட்டை வருதுன்னு. தூங்கும் போது தொண்டையில இருக்கிற தசைகள் தளர்வடைஞ்சு ஓய்வெடுக்கும். அந்த சமயத்துல மூச்சு பாதைய குறுக்கிடும். இந்த குறுகிய பாதையில மூச்சு காத்து போயிட்டு வரதுனாலதான் கொரட்டை சத்தம் வருது. இன்னொரு விஷயம், மல்லாந்து படுத்து தூங்குறப்போ நாக்கு கொஞ்சம் தளர்வடைஞ்சு கொஞ்சம் உள்வாங்கி இருக்கும். இதனாலையும் கொரட்டை சத்தம் வருது. இந்த கொரட்டை பிரச்சனைக்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா, ஒண்ணு மரபு வழியா கூட இருக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் உடல் பருமன். இந்த ரெண்டும் தான் மெயின் காரணமா இருக்கு. அதே மாதிரி மூக்கடைப்பு, சைனஸ் தொல்லை, டான்சில்ஸ் கட்டி, தைராய்டு பிரச்சனை, இந்த மாதிரி காரணங்களாலையும் கொரட்டை வருது. இதை தவிர வேற காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, அளவுக்கு அதிகமா தூக்க மாத்திரை சாப்பிட்றதுனாலையும் கூட கொரட்டை சத்தம் வரும். ஓகே, இந்த கொரட்டையை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கும் சில வழிகள் இருக்கு. டிப் 1, முடிஞ்ச அளவுக்கு நைட் நேரத்துல ஜங்க் ஃபுட்ஸையும் அதிக கொழுப்புள்ள உணவுகளையும் சாப்பிடுறத தவிர்க்கணும். டிப் 2, உயரமான தலகாணியை யூஸ் பண்ணலாம். அதனால கொரட்டை வர்றது கண்ட்ரோலுக்கு வரும். ஆனா கழுத்து வலி வராத மாதிரி தலையணையை யூஸ் பண்ணுங்க. டிப் 3, மல்லாந்து படுக்கிறத விட ஒரு பக்கமா ஒந்திரிச்சு படுத்தோம்னா கொரட்டை வர்றது குறையும். டிப் 4, கொரட்டைக்கு முக்கியமான காரணமே உடல் பருமன் தான். அதனால சரியான உணவு பழக்கமும் முறையான உடல் பயிற்சியும் செஞ்சு உடம்ப ஃபிட்டா வச்சுக்கிறது தான் கொரட்டை பிரச்சனைக்கு நிரந்தரமான தீர்வு. டிப் 5, சளி, மூக்கடைப்பு, சைனஸ் தொந்தரவு இருக்கிறவங்க தூங்க போறதுக்கு முன்னாடி சுடுதண்ணில ஆவி பிடிச்சோம்னா மூக்கடைப்பு ரிலீஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் கொரட்டையும் வராது. அதோட ஆழ்ந்த தூக்கமும் வரும். டிப் 6, மது குடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது கண்டிப்பா தவிர்க்கணும். குடிக்கிற பழக்கம் இருந்தா எந்த ஒரு மருந்தும் கொரட்டைய சரி செய்ய முடியாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த பழக்க வழக்கங்களை தவிர்ப்பது உடம்புக்கும் வீட்டுக்கும் நல்லது. சோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் கொரட்டை ஏன் வருது, அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு ஒரு தெளிவான ஐடியா கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க விரும்புற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணுங்க. தமிழ் 360 டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்க அப்லோட் பண்ற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.